having this influence. And so about the family and social life. Interesting discussion about tourism possibilities, and we talked also about irrigation, since the French Development Agency. French நாட்டினுடைய தூதுவர் குழுவினர் கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்து சுற்றுலாத்துறை சம்பந்தமாக சுற்றுலாத்துறையில் தங்களுடைய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பும் சுற்றுலாத்துறைக்கு தங்களில் இருக்கின்ற 2 மேஜர் செயின் அதனுடைய பிரான்ச் அதனுடைய ஹோட்டலிங் அமைப்பது சம்பந்தமாக ஒரு பாரிய கலந்துரையாடல் இடம்பெற்றது. Sofitel என்ற உலகிலே ஒரு பெரிய பிரெஞ்சு நாட்டினுடைய செயின் ஹோட்டல் அது கொண்டு வருவது சம்பந்தமாக கலந்துரையாடி இருக்கின்றோம். அதற்கு அவர்கள் உடனடியாக அதற்கான நிலங்களை எடுப்பது சம்பந்தமாகவும் அந்த 2 ஹோட்டல் செயின்களை கொண்டு வருவது சம்பந்தமாகவும் நாங்கள் கலந்துரையாடினோம்.